டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்குசனில் 375 ET அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2010 மாடலுங்க. ஓனர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஓனர் வண்டி, 75 HP வண்டி வந்து பார்த்திங்கன்னா 4 வீல் மூவிங் டிராக்டர் தாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டர்லேருந்து பார்த்திங்கன்னா இறக்கியிருக்காங்க. வண்டி வந்து ஹார்வெஸ்ட்டில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயரெல்லாம் பார்த்திங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. மற்றபடி ஆப்ஷன்ஸ்னு பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த மேசி ஃபர்குசன் 375 ET 75 HP 4 வீல் டிரைவிங் டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலையில் தாங்க அந்த வண்டி வந்துருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மேசி ஃபர்குசனில் 375 ET 75 HPயில் 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.